மக்களே, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். எதுக்கு இந்த ஓவர் பில்டப்ஸ் அப்படின்னு இல்லை, என்னமோ கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இப்போ இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஏறக்குறைய 70 days ஆச்சு மீன் அமிலம் கலந்து வச்சு. ஷார்ட்ஸ் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கலாம். டாடாங், எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு? இப்படி தாங்க இருக்கும், மேல் பகுதி இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக நான் இதெல்லாம் ரெடி பண்ணும்போது க்ளவுஸும் போட்டுக்க மாட்டேன், மாஸ்க்கும் போட்டுக்க மாட்டேன், சரிங்களா? ஏன்னா 10 வருஷமாக அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஸ்கின்னில் எந்த ஒரு இரிட்டேஷன் பிரச்சனையும் வந்தது கிடையாது. எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னுங்க அப்படின்னு நினச்சா மட்டும் அந்த க்ளவுஸும் மாஸ்க்கெல்லாம் போட்டுக்குங்க. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் செடிகளுக்கு தேவையான மேக்ரோ நியூட்ரியன்ஸ் அதிகமாக இருக்கிற மீன் அமிலம் ஃபிஷ் ஆசிட் ரெடி. நம்ம டாலரேட் பண்ணிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கவிச்சி அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரிலாம் இருக்காது. அப்புறம் இதெல்லாம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலன்னா அப்புறம் எப்படி இயற்கை விவசாயம் பண்ணுறதா, காய்கறிகள் விளைவிக்கிறதா? மீன் அமிலம் ரெடி பண்ணுறதுக்கு ஷார்ட்ஸ், லாங் வீடியோ எல்லாமே சேனல் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஹாப்பி கார்டனிங்.